என்னங்க முன்ன தட்டிட்டோம் அடிக்கடா കയറാൻ വരട്ടെ അങ്ങനെ അങ്ങ് പോയാലോ കളി തുടങ്ങിയിട്ട് പാതിയിൽ വിട്ട് പോകുന്നത് ശരിയല്ലല്ലോ വാ ഇറങ്ങ കളിക്കാം കളിക്കാം വാ എന്താ നീ പാണ്ഡ്യനാട്ടുകാരനല്ലേ വീരം വിളഞ്ഞ മണ്ണല്ലേ വാടോ കളിക്കാം വാ ഇറങ്ങ് എന്താ കളി നമുക്ക് ഇവളുമായിട്ട് കളിക്കാം വാടി பிரச்சனை வேண்டாம் ஒழுங்கா சாவி கொடுத்துரு பாண்டிய நாட்டுக்காரன் தாண்டா வா விளையாடலாம் வீர வளைஞ்சு மண்ணு ഞങ്ങളുടെ നാട്ടിൽ വന്ന് ഇങ്ങനെ ഒരു പ്രശ്നം ഉണ്ടായതിൽ എനിക്ക് വിഷമമുണ്ട്. അതിന് ഞാൻ മാപ്പ് ചോദിക്കുന്നു. മോളുടെ വീട്ടിലെ നമ്പർ ഒന്ന് തരൂ. ഒന്നും ഭയക്കണ്ട, തന്നോളൂ. വണക്കം, ഇത് ആലപ്പുഴ സൗത്ത് പോലീസ് സ്റ്റേഷൻ SI സംസാരിക്കണം. കേരള അതെ. കയൽവിഴി നിങ്ങളെ മകളാ? ആ പെൺകുട്ടി ഒരു പയ്യനുമായി പ്രശ്നമായിട്ട് സ്റ്റേഷനിലുണ്ട്. നമസ്കാരം. ആ പെണ്ണെങ്കി വിളിക്കേ. നിങ്ങളുടെ മകളെ സുരക്ഷിതമായി നിങ്ങളെ തന്നെ ഏൽപ്പിച്ച് വിടുകയാണ്. ഇവിടെ എഴുതി ഒപ്പിട്ട് കൂട്ടിക്കൊണ്ട് പോയിക്കോളൂ. அழைச்சிட்டு போங்க. போங்க, வண்டியில் இருங்க. ஐயா, எங்க பொண்ணு கூட வந்த அந்த பையன் யாரு? ആ പയ്യനെ വിളിക്കേ.
அடம் பிடிக்காத. ஏங்க அவங்க கிட்ட சொல்லுங்க. இந்த நேரத்துல அவங்க வீட்டுக்கு போனா இன்னும் பிரச்சனை பெருசா தான் ஆகும். கொஞ்சம் பொறுமையா இரு, சொல்றத கேளு கதிரவா. இப்ப நீ அங்க போனேன்னு வச்சுக்கேன், அது கையிலுக்கு தான் மேலும் பிரச்சனை. டேய், அவங்க அப்பா மாமா கோவத்துல கூட்டு போன விதத்தை பார்த்தா ஏதோ ரொம்ப சித்திரவாதம் பண்ணிடுவாங்களோன்னு பயமா இருக்குடா. போச்சு, எல்லாம் போச்சு. மானம் மரியாதை எல்லாம் போச்சு. இந்த குடும்பத்தை எது நடக்கக்கூடாதுன்னு பயந்துட்டு இருந்தனோ அது நடந்து போச்சு. இல்லப்பா, அவனை சும்மா வரக்கூடாது. அவனை ஏதாவது பண்ணி அவனுப்பா. என்ன பண்ணலாங்கிற? அவன்கிட்ட போய் சரிக்கு சரி சண்டை போடலாங்கிறியா? இன்னைக்கு நம்ம குடும்பத்துக்கு தெரிஞ்ச விஷயம் நாளைக்கு ஊருக்கே தெரியறதுக்கா? இல்ல நம்ம பொண்ணை பார்க்காத பேசாதேன்னு கண்டிக்கலாங்கிறியா? நம்ம பொண்ணை கண்டிச்சு சொன்னா நம்ம மூஞ்சி எங்க கொண்டு வச்சுக்கிறது? காதல் இருக்கே, காத்தடிச்ச பலூன் மாதிரி அழுத்துனா வெடிக்கும். நிதானமா தான் யோசிக்கணும். என்னைக்கும் இல்லாத புது பழக்கமா தான் தோழி வீட்டுக்கு போறேன்னு நம்ம கிட்ட போய் சொல்லிட்டு அவ கேரளாக்கு போயிட்டா. தப்பு நம்ம மேலேயும் இருக்கு. நாம கண்டுக்காம விட்டுட்டோம். அவன் நம்ம கண்ணுக்கு தெரியாம அவன் மனசுல காதலை விதைச்சிட்டான். இப்ப முத்தி போச்சு. அப்பா, நம்ம பிள்ளை இப்படி எல்லாம் பண்ண மாட்டான்னு நம்பி ஏமாந்துட்டோம்ப்பா. பண்ணிட்டான்ல. அப்போ நாம காட்டின அன்புல தான் ஏதோ குறை இருக்கு. எந்த அன்பால அவன் அவளை மயக்கினானோ அதே அன்பால நாம அவன் மனசுல இருந்து அவனை அழிச்சிடணும். அதை செய்யுங்க போங்க. நீங்க ஏன் மாப்பிள்ள கவலைப்படுறீங்க? நம்மள மீறி என்ன நடந்துற போகுது? நீங்க கவலைப்படாதீங்க, போங்க. போய் வேலையை பாருங்க, போங்க. போங்கப்பா, போங்க போங்க. புது வண்டி உனக்கு தாண்டா, எடுத்துக்கப்பா, எடுத்துக்க. போ, வண்டி எடு. இந்தாப்பா, சாவியாவு கிட்ட கொடு, அவளே போவா. என்னமாமா நீங்க அவளை போய் தனியா அனுப்புறீங்க? விடுங்க மாப்பிள்ள, என் பேத்திக்கு தெரியாதா? அவளுக்கு எல்லாம் தெரியும். நம்ம குடும்ப கௌரவம் என்ன, நம்ம தாத்தா செல்வாக்கு என்ன, மரியாதை என்ன, இதெல்லாம் எப்படி மதிச்சு நடக்கணும்னு அவளுக்கு தெரியாதான்னு? அவளுக்கு எல்லாம் தெரியும். அவ என்ன சின்ன குழந்தையா மாப்பிள்ள? நீ போம்மா, நீ போ. போடா செல்லம், நீ போ.